வெல்கம் டு கோயம்புத்தூர் ரைடர் vlog. ஸோ இப்போ நம்ம ஃபைனலாக என்ன பண்ணிட்டு இருக்கோம் பார்த்தோம்னா, வண்டிக்கு ஹேண்டில் பார் மாற்றலான் இருக்கோம். ஆமாம், ஒரு ஸ்போர்ட்ஸ் வண்டியை வந்து ஸ்போர்ட்ஸ் டூலராக மாற்றிட்டுருக்கோம். அந்த பார் தெரியுதா, அதை கழட்டிட்டு இங்கே டாமினார் ஹேண்டில் பார் இருக்குது இல்லைங்களா, இதை போடலான் இருக்கோம். ஸோ எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா கம்ஃபர்டபுளுக்காகவும். ஸோ ஓட்டி கையில் நல்லா வீங்கிக்குது. ஸோ இது போட்டோம்னா கொஞ்சம் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, ஃப்ரெண்டெல்லாம் சொல்லியிருக்கான். ஸோ நான் ஃபுல்லாக போட்டுட்டு ஃபுல் வியூ எப்படி இருக்குது, ஃபுல்லாக கம்ஃபர்டபுளாக எப்படி இருக்குன்னு ரிவ்யூ கொடுக்குறேன். ஓகேவா? ஓகே, ஃபைனலாக வந்து ஹேண்டில் மாற்றுறது பார்க்குறீங்க. ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் வைசரை அறுக்கிறதோ வேறு ஏதாச்சும் வைசரை கட் பண்ணுறது இந்த மாதிரி எதாவது ஆல்ட்ரெலாம் கிடையாது. அந்த ஹேண்டில் பார் இருக்கு இல்லையா, அங்கே ரெண்டு ஸ்க்ரூ மட்டும் ஓட்டை மட்டும் போடுற மாதிரி வரும். அது போட்டு இதை அப்படியே அதை ஃபிட் பண்ணுற மாதிரி இந்த ஹேண்டில் பார் இப்போ வச்சுருக்குமே ஃபுல்லாக அது டாமினார் ஃபுல் செட் ஹேண்டில் பாருங்கள். வேறு எந்த ஹேண்டில் பார் வாங்க வேண்டாம், டாமினார் ஹேண்டில் பார். அதுக்கு அப்பர் லோயர் டவுனர் லோயர் ஹோல்டர் அது வாங்கிட்டிங்கன்னா போதும். இதில் அந்த ஹோல் போட்டோம்னா ஓகேவா இருக்கும். கீ செட்டு லாக் எடுக்கிறது அது இது எந்த பிரச்சனையும் வேண்டாம், பக்காவாக ஃபிட் ஆகுங்க. ஸோ யாராச்சும் V3க்கு வந்து ஹேண்டில் பார் மாற்றணும்னு வச்சிங்கன்னா டாமினார் யூஸ் பண்ணுங்கள். ஹைட் வைஸ்லேயும் சரி, கம்ஃபர்ட் வைஸ்லேயும் சரி பர்ஃபெக்டாக இருக்கும். டியூக்குக்கு போயிட்டிங்கன்னு வைங்களேன், கொஞ்சம் ஹைட்டு ஜாஸ்தியாக இருக்கும், கொஞ்சம் பிடிக்கிறது நல்லா இருக்காது. அதே டாமினார்னால் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். மற்றபடி எந்த ஆல்ட்ரும் பண்ணல. முன்னாடி கண்ணாடியும் போட்டுக்கலாம், எல்லாமே போட்டுக்கலாம். வைசர் கொஞ்சம் தூக்கி வைப்பாங்க, மற்றபடி இதில் எந்த ஆல்ட்ருமே இல்லை. மற்றபடி வண்டியை பொறுத்த வரைக்கும் செம்ம கம்ஃபர்டபுளாக இருக்கும். நிமிர்ந்துக்கு வந்துட்டு ஜாலியாக எவ்வளோ தூரம் ரைட் போக முடியுமோ போயிட்டே இருக்கலாம். ஸோ ஓகே, ஹேண்டில் பார் எப்படி மாற்றினால எல்லா வீடியோவும் பார்த்துட்டேன். ஸோ இதுக்கு தேவையானது என்னென்னு பார்த்தீங்கன்னா, டாமினார் ஹேண்டில் பாரும் அப்பர் லோயர் டவுனர் லோயருமே. ஸோ வந்து இது கடையோட நம்பர் நான் கான்டாக்ட் டிஸ்கிரிப்ஷனில் கீழே கொடுக்குறேன். ஸோ யாராச்சும் போய் மாற்றணும்னு நினச்சிங்கன்னா மாற்றிங்க. 550 கேட்குறாரு. ஹேண்டில் பார் எல்லாமே எல்லாம் மாற்றி தருக்கு. நம்ம தான் கொண்டு போய் வாங்கிக்கணும்.
ஸோ 1 ஹவரில் மாற்றிடுவாங்க. ஸோ யாராச்சும் ஹேண்டில் பார் மாற்றணும் அப்படின்னு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா ஸோ நான் காண்டாக்ட் கீழே கொடுக்குறேன், மறக்காமல் யூஸ் பண்ணிக்கங்க. ஸோ சேனலுக்கு புதுசாக வந்தவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ வீடியோவை பார்த்தவங்க மறக்காமல் லைக் ஷேர் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ்க்கு யாராச்சும் V3க்கு மாற்றணும்னு இருந்துச்சுன்னா இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஓகே காய்ஸ்.